வெல்கம் பேக் டு JKRB. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க கிளாஸ் ஸ்குவாட் ரேங்க்டுன்னு சொல்ல முடியாது. ஒரு கிளாஸ் ஸ்குவாட் தான். அதுக்கு முன்னே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டார்கெட் 20K சப்ஸ்கிரைபர். ஓகே கைஸ், என்னடா இதுக்குள்ளே போகிறையே, நீ என்னடா பெரிய ஹேக்கரடா அப்படின்னு கேட்குறீங்க. வாழ ஹேக்கர்பா கிடையாது, நெட்டு ப்ராப்ளம், அதனால தான் அப்படி இருக்குது. நீங்கள் இப்போ என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் தான் நான் முன்னேறி வர முடியும். ஓகே வாங்க தொடர்ந்து பேசலாமா? வீடியோ உள்ளே போயிடலாம். சரி, வந்த உடனே ஒருத்தவன் வட்டங்கன்னு அடிச்சுன்னு இருக்கிறான். அதனால் அவனை நம்ம ஆளை அடிச்சிட்டாரு. சரி பார்ப்போம். ஏற்கனவே ஒரு சேனல் வச்சுருக்கேன், அதை ஃபஸ்ட்டு ரன் பண்ணிகிட்டு இருந்தேன். அதோட லிங்க் தரேன், அப்புறமா லிங்க் தான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். சரி ஓகே, கிளாக் டவரா? ஓகே நம்மளுக்கு பிடிச்ச ஒரு கன் எடுத்துக்கிட்டு கிளம்ப போகிறோம். இது என்னைக்கு போடவேண்ணா? சொன்னல ஒன்றும் இல்லை. இதுதான் இண்டிபெண்டன்ஸ் டே அன்றைக்கி போடலான்னு இருந்தேன். ஆனால் எல்லோரும் எப்போ வீடியோ போடுறேன்னு கேட்டுருந்தானுங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். அதனால் இன்றைக்கே போட்டுட்டேன். ஓகே, நடா ஐயோட்டை வச்சுருக்கேன். ஐயோட்டை மண்டியனை ஐயோட்டை வச்சுருக்கோம், ஒன்றும் தப்பு இல்லையே. அதனால தான் நம்ம ஐயோட்டாவே வச்சுருக்கோம். சரி, ஓடினே இருப்போம். அந்த டீம் ஆளுங்க நம்ம ஆளுங்களை அடிச்சுட்டேன். எப்படியாச்சும் அடிச்சிடணும். ஓகே, அப்படியே ஒரு மண்டியில் ஒன்று போட்டேன். அப்புறம் இங்கே ஒருத்தர் இருக்கா, அவ்வளோ அடிச்சிட்டேன். ஓகே, 2 கிலோ இங்கே அடிச்சாச்சு. பாப்போம் யார் வின் பண்ண போடுறான்னு பார்ப்போம். எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியணும்ல, சர்ப்ரைஸாக பண்ணணும்ல. அப்புறம் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லிட்டேன்னா அப்புறம் எதுக்கு வீடியோ? அப்படியே கம்யூனிட்டியில் அப்படியே சொல்லிட்டு இருக்கலாம்ல. ஓகே, இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணணுன்னா பண்ணிக்கோங்க. எல்லாத்தோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ ஃபேக்ட்ரியில் இறங்கியிருக்கோம். சொல்லப்போனால் அந்த ரூம் மேட்ச் ஃபன் மேட்ச்சுன்னு சொல்லலாம். ஃபன் மேட்ச்சா என்ன மேட்ச்சுன்னு தெரில. நாங்கள்லாம் ஒன்றா ரெக்வெஸ்ட் எல்லாம் பேசி அப்போ தான் முடிவு பண்ணுவோம். அப்புறமா சொல்கிறோம் உங்களுக்கு. டார்கெட் 20K 2 கில் பண்ணியாச்சு. டார்கெட் 20K. இந்த இதில் பக்ஸ், ட்ரிக்ஸ், டிப்ஸ் 3மே வரும் இந்த வீடியோவில். காய்ஸ், இது கடைசி ரவுண்டுன்னு நினைக்கிறேன். சரி ஐஸ், நம்ம பார்ப்போம் யார் வின் பண்ணுறான்னு பார்ப்போம். இதை தான் கடைசி ரவுண்டு. பார்ப்போம் பார்த்துக்கிட்டே வருவோம். அந்த டீம் தானா சேர்ந்த டீம். நாங்கள் 4 பேரும் டீம்மேட்டு, எல்லாம் கிளாஸ்மேட் தான். சரி, என் ஐடி டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இது டைமண்ட் ஐடி, அது வேறு ஐடி. அதில் சேர்ந்துக்குவோங்க. சரி கைஸ், எதுக்கும் நம்ம ஒரு குளோவால் எடுத்துக்கிட்டு ரெடியாக கீழே இறங்கணும்னா போட்டுருவோம். போட்டாச்சு. நெட்டு வேறு ஸ்லோவாக இருக்கும். ஜியோ நெட் பேக் போட்டாச்சு. நான் நெட்டு ஒழுங்காக எடுக்க மாட்டேங்குது. எப்பயுமே 3 GB நெட் பேக் போடுவேன். இப்போ 1.5 GB நெட் பேக் போட்டிருக்கேன். சரி கைஸ், நம்ம தான் போய் அடுத்த இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா AK கேமியும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், AK ஆர்மியும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி கைஸ், நன்றி, வணக்கம்.